இந்த மாதிரி சேர்ல டாக்ஸ் உட்கார்ந்து சாப்பிடுறத நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க. இது டேபிள் மேனர்ஸ் ட்ரைனிங்காக இல்லங்க, இது ஒரு விதமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். என்னன்னு கிளியரா சொல்றேன், இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. திஸ் இஸ் டாக்டர் கௌதமன். மெகாஈசோஃபேகஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குங்க. அதாவது நார்மல் டாக்ஸ்ல ஃபுட் பைப் சாப்பாடை ஸ்டொமக்குக்கு புஷ் பண்ணும். அதே மெகா ஈசோஃபேகஸ் இருக்க டாக்ஸ்ல ஈசோஃபேகஸ் வீக்காவும் பெருசாவும் ஆயிடும். அதனால அவங்களால ஃபுட்டை ஈஸியா புஷ் பண்ண முடியாது. அதனால இவங்க முழுங்குற ஃபுட்டு ஸ்டொமக்குக்கு போறது ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல சாப்பாடு லங்ஸ்ல என்டர் ஆகி ஆஸ்பிரேஷன் நியூமோனியான்னு ஒரு கொடிய லங் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு தான் இந்த ஸ்பெஷல் ஃபீடிங் சேர், இத பெய்லி சேர்னு சொல்லுவோம். டாக்ஸ் இந்த மாதிரி அப்ரைட் பொசிஷன்ல உட்கார்ந்து சாப்பிடுறப்ப கிராவிட்டினால ஃபுட் ஈஸியா ஸ்டொமக்குக்கு ஸ்லைட் ஆயிரும். மெகா ஈசோஃபேகஸ் இருக்க டாக்ஸ்க்கு அப்ரைட் ஃபீடிங் இஸ் மஸ்ட். இந்த ஸ்பெஷல் சேர் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்க டாக்ஸ்க்கு ஒரு வாழ்க்கையே திருப்பி கொடுக்குதுன்னு தான் சொல்லணும்.